வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் வெள்ளக்கோவில் முருகேஷ். கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற வழியில் அந்த வேலை பார்த்தீங்கன்னா சூப்பர்பான இயற்கை காட்சிகள் கிடச்சிது. ஸோ உங்களுக்காக ஒரு வீடியோ போடலான்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பொண்ணான கைகளால் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோட்லேருந்து அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் போனோம்னா வைங்க, இங்கே பாருங்கள், இது வேஸ்ட்டான செடிகள் தான். அதே எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் மேலாப்பில் அண்ணாந்து பார்த்தோம்னா வைங்க, இது சீனி புளிங்க, அதாவது கோண புளிங்க சீசன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த பூவெல்லாம் பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் திரும்பினோம்னா இலை, நம்ம ஆட்டுக்குட்டிக்கு தேவையான இலைகள் இருக்குது. ஆனால் நம்ம உள்ளூராக இருந்தால் பிடிங்கிட்டு போகலாம். இது ஏதோ வெளியூர் போகிற வழி. ஸோ நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை. யாராச்சும் சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா காட்டுக்காருங்க. டிராக்டர் எல்லாம் வருது. நிறைய வயக்காடுங்கிறனால மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா டிராக்டர்ஸ் அந்த கேஜ் வீல் சொல்லுவாங்களே, உழவு ஓட்டுவாங்களே, அதோடு தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்படியே லெஃப்ட் வந்தோம்னா இங்கே பாருங்கள், சூப்பர்பான வயக்காடு. இதெல்லாம் நெல்லுங்க. அன்றைக்கி இது முதல்ல நாற்று நட்ட புதுசில் கூட வீடியோ போட்டிருப்பேன், சின்னதாக இருந்திருக்கும். இதெல்லாம் நெல் வயல், ஓகேங்களா. பார்த்திங்கன்னா கும்கி படத்தில் சொல்கிற மாதிரி பால் முத்திருச்சு. பால் முத்துனா கொம்பை இறங்கிடுவா, கொம்பை இறங்கினா நமக்கு பால் தான் அப்படின்னு சொல்லுவான்லங்க. அந்த மாதிரி பால் முத்துற கண்டிஷன் எல்லாமே நெல், ஓகேங்களா. அப்படி இன்னும் கொஞ்சம் அங்கே போனோம்னா கரும்புங்க. இங்கே நெல் வயல், அதை தாண்டி போனோம்னா கரும்புந்தோப்பு. அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா பனைமரம் இருக்குது. பனைமரத்தை தாண்டி போனோம்னா தென்னை மரம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு இடையில அப்படியே கொஞ்சம் ரிவேஸ் வந்துட்டு கொஞ்சம் லெஃப்டில் போனோம்னா இங்கே பாருங்கள், பனைமரம் பக்கத்தில் ஆலமரம் இருக்குது நண்பர்களே. இந்த சைடு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எப்படியும் ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஒருக்க நீங்கள் ஆலமரம் பார்க்கலாம். இது எந்த ஏரியானா நத்தக்கடியூருக்கு பக்கத்தில், நத்தக்கடியூர்லேருந்து ஓலப்பாளையம் போகிற வழி, சரிங்களா. இந்த மரத்துலலாம் நைட் டைம் பார்த்திங்கன்னா கையன்னு குருவிகள்லாம் நிறையா கத்திகிட்ருக்கும். இதுதான் அதனுடைய தங்குமிடம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இடம் சூப்பராக இருந்தது. உங்களுக்காக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் கோயிலுக்கு போன கோவில் வீடியோ, குப்பையண்ண சுவாமி கோவில் சூப்பராக இருக்கும். மறக்காமல் வீடியோ பாருங்கள். வீடியோ எப்படி இருந்தது? சூப்பராக இருந்த இயற்கை காட்சிகள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் நண்பன் வெள்ளக்கோவில் முருகேஷ்.